ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வினய் சேனல். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, டே இன் மை லைஃப். ஸோ கேட்குங்களா, அந்த கண்டென்ட் தான் எடுக்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணுறோன்னா, காலையில் எழுந்து நம்ம பால் பீசுகிறோம். ஓகேங்களா. ஸோ மார்னிங் ஒரு 5:30 எழுந்தாச்சு. 5:30 எழுந்து பால் பீச அப்படின்னா தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம நேட்டிவ் வந்துட்டோம் கொஞ்சம் நேரமாக தான் எப்போயுமே எழுந்திருப்போம். அதனால் நேரமாக எழுந்தாச்சு, காலையில் எழுந்து பால் பீசுகிறோம். ஃபஸ்ட்டு வேலையே இதுதான், பால் கறக்கிற வேலை தான். ஸோ பால் கறந்து அதுக்கு எடுத்துகிட்டு மாட்டோட சாணம்லாம் இல்லணும். சரிங்களா. ஃபஸ்ட்டு நம்ம மொத்தம் 3 மாடு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. அது ஒரு மாடு வந்து இப்போ தான் கன்சீவாக இருக்குது. அதனால் அது அதோட பால் வந்து இப்போ கறக்கிறதில்ல. மற்ற 2 மாட்டு பால் மட்டும் தான் நம்ம கறக்கிறோம். ஒரு மாடு கறந்து முடிச்சாச்சு. இப்போ அடுத்த மாடு வந்து கறக்கிறோம். அது பாருங்கள், அது வால் விசிறுது. எதுக்கு நம்ம கொஞ்சம் நேரமாக பால் பீசுகிறோம் பார்த்திங்கன்னா, கொசு கடிக்கும் மாட்டுக்கு. அதனால நம்ம காலை தூக்குறது, இந்த வாலில் விசிறது. அதனால தான் கொஞ்சம் நேரமாக எழுந்து பால் பீசுறது. இப்போ நான் கொஞ்சம் லேட்டாக எழுந்துட்டேன் இன்றைக்கி. அதனால் கொஞ்சம் வெளிச்சத்தில் பால் பீசுகிற மாதிரி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா, நம்ம மடியை நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணுறோம். அப்படின்னா தான் வந்து நம்ம பால் கறக்கிறப்ப கரெக்டாக கறக்க முடியும். இல்லாட்டி ரொம்ப ரஃப்பாக இருக்கும் பால் கறக்கும் போது. அதுக்காக தான் அந்த விளக்கெண்ணெய் தடவுறது. விளக்கெண்ணெய் தடவிட்டு இப்போ வந்து பால் கறக்கணும். ஃபஸ்ட்டில் கொஞ்சம் கேப் விட்டால் பயங்கரமாக கை வலிக்கும். அப்புறம் அப்படியே கன்னியூ ஆகிடும். அதனால் ஒரு சில இடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பேன். அது வீடியோ நல்லா கவனிச்சு வந்தால் தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அது இழுக்கிறதுக்கு. ஏன்னா ரொம்ப நாள் கேப் விட்டாச்சு. கை அப்படியே மூட்டுலாம் வலிக்கும் பயங்கரமாக. இந்த மணிக்கட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் பயங்கரமாக வலி இருக்கும். பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம 2 மாட்டு பாலும் கறந்தாச்சு. அதுக்கடுத்து நம்ம கேனில் ஊற்றி வச்சுட்டு அப்புறமா மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாம். இது பாருங்கள், ஃப்ரெஷ் பால் தான். இப்படி தான் குடித்தேன் சின்ன வயசில். ஆனால் எப்போல்லாம் டீயே குடிக்கிறது கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா பால் கறந்தாச்சு. கறந்தது வீட்டுக்கு தனியாக பால் எடுத்து வச்சாச்சு. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வேலைக்கு தான், மார்னிங் மட்டும்தான். அது வினய் நம்ம ஊருக்கு போனால் நல்லா பிஸி ஆயிடுவார் வினய். பார்த்திங்கன்னா பால் பீசுறோல வச்சு தான் நம்ம வீடு. இந்த வீடு தான் வீடு. இப்போ பால் பீசி வச்சு அப்பா அடுத்தது மாட்டு சாணத்தை வந்து கூட்டிகிட்டு இருக்காரு. ஸோ மாட்டு சாணத்தை எல்லாத்தையும் அள்ளணும். இப்போ அதை தான் பண்ண போகிறோம். வாங்க. வினய் பார்த்திங்கன்னா அவர் இப்படி தான் இருப்பார். ஊருக்கு வந்துட்டாருன்னா ரொம்ப பிஸி ஆயிருன்னு சொன்னால, இப்படி தான் பண்ணுவார் வினய். இதுதான் எல்லாருமே டெய்லியும் காலையிலையும் சாயங்காலமும் இதேமாதிரி க்ளீன் பண்ணி அள்ளணும். மதியம் மோஸ்ட்லி இருக்காது. ஏன்னா மதியம் நம்ம வயலில் மாட்டை ஓட்டிகிட்டு போயிடுறதுனால இங்கே மதியம் இருக்காது. ரொம்ப ரேர் கேஸ் தான். சப்போஸ் மழை டைமில் மட்டும் இங்கே இருக்கும். காட்டுக்கு ஓட்டிகிட்டு போக முடியாது. அந்த டைமில் மட்டும் மதியம் எடுக்கிற மாதிரி இருக்கும். இல்லாட்டி ஈவினிங்கை மொத்தமாக எடுத்துக்கலாம். இந்த சாணமும் நம்மளுக்கு வந்து கடைசியில் வயலுக்கு யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி விற்றுடலாம். அதுலேயே நம்மளுக்கு யூஸ் தான். ஓகேங்களா. என்ன நம்ம பண்ணணும், கண்ணுட்டி பக்கத்தில் போய் நின்றுச்சு நம்ம காலை சுரண்டிடும். அங்கே பாருங்கள், அதான் ட்ரை பண்ணுவா. அங்கே பாருங்கள், காலை வச்சு அப்படியே நம்ம காலை நக்குவா. அதை பார்த்தா நம்மளுக்கே ஒரு கிச்சு மூட்டுற மாதிரி இருக்கும். வேணால் அது தனி ஃபீலாக இருக்கும். நீங்கன்னா எங்கேயாவது இந்த சான்ஸ் கிடச்சிங்கன்னா கண்ணுக்கிட்ட போய்ட்டு காலை கடிச்சின்னா இல்லை கையை கட்டினா பயங்கரமாக கிச்சு மூட்டிடும். அது செம்ம ஃபீலாக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படின்னு சொல்லுங்கள் கமெண்டில். ரோடு கிராஸ் பண்ணிவிட்டு அந்த சைடு போய் கூட்டிகிட்டு வரணும்.
இதை பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டேட் ஹைவே. இது இயர்லி மார்னிங்னால பஸ்ஸு அந்த வெஹிக்கிள்ஸ் எதுவும் அதிகமாக இருக்காது, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஒரு 8 o'clock 7:30க்கு மேலாம் பார்த்திங்கன்னா கூட ஓரளவுக்கு வண்டி அதெல்லாம் மூவ்மெண்ட் இருக்கும். இந்த டவுன் பஸ் போயிட்டுருக்கான். ஒரு வழியாக மேலே முடிச்சாச்சு. அடுத்தது வந்து நம்ம பால் ஊற்றுற வேலை தான் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் தான் வயல். இங்கேருந்து பாருங்கள் சூரியன் வந்து ஃபோக்கஸ் ஆகுது பாருங்கள். எவ்வளோ மார்னிங்கே ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா, ஃபேஸ் ஃபுல்லாகவே. அடுத்து நம்ம பால் ஊற்றுற போகிறோம் ஓகேங்களா. முன்னாடி வந்து வினய் உட்காந்துருக்காரு எனக்கு முன்னாடி. அதுக்கு ஒருபடி சிக்கரி வந்து எப்போயுமே பைக்கில் அப்படி தான் உட்காராரு. நான் யாருன்னா இப்படி தான் பைக்கில் ஏறுவாங்க, இல்லாட்டி ஏற மாட்டேன் அப்படின்னு ஒரே அடம் பிடிப்பார் அவர். எப்பயுமே அப்படி தான். இது ஸ்டைல் தனி வழி அவர் வழி. போறியா? அது பார்த்தீங்கன்னா பால் ஊற்றிட்டு வந்தாச்சு. ஊற்றிட்டு வந்து இப்போ வயலுக்கு போயிருக்கோம். வயலில் பார்த்தா மக்காச்சோளம் போட்டிருக்கு. கேமராமேன் யாருன்னு பார்த்தா நம்ம லலித் தான். ஜெயா வந்து வீட்டில் கொஞ்சம் சமைக்கல வேலை இருந்ததுனால நம்ம லலித்தை கேமராமேனாக மாற்றி எடுத்துச்சு. லலிதா இப்போ கேமரா எடுத்துகிட்ருக்கான். இல்லை கொஞ்சம் இயர்லி மார்னிங்கே வந்தோன்னா பனி நப்பு இன்னும் கொஞ்சம் இயர்லியும் வந்திருந்தால் நல்லா பனி தெரிஞ்சிருக்கும். நம்ம கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால பனி அந்தளவுக்கு இல்லை. பனி நப்பு பனி இல்லை. அது சூரியனை காட்டு எப்படி போடு. ஸோ நம்ம காலையில் வந்து தண்ணி எடுத்து விட்டாச்சு வயலுக்கு. தண்ணி போயிட்டு இருக்கு. இது நம்ம நெல் அறுத்தது. இந்த வயல் அங்கே ஒரு வயல் இருக்குது. இதுதான் உளுந்து பாசிப்பயிறு. இது பார்த்திங்கன்னா வயலில் இருக்கும் ஓரளவுக்கு வேலை முடிச்சு வந்தாச்சு. அடுத்து வந்து நெல்லை வந்து மூட்டை பிடிச்சி நம்ம அவியலுக்கு போடணும் ஓகேங்களா. ஏன்னா நம்மளுக்கு வயல் அடித்தது தான், நம்ம வேறு எங்கேயும் இல்லை, நம்ம வயலில் அறுத்த நெல் தான். எப்பயுமே நம்ம இயர்லி ஒன்ஸ் வந்து இதேமாரி பண்ணுறது தான். இந்த அவியல் போட்டு அதை நம்ம வந்து வீட்டுக்கு சாப்பாடுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கிறது தான், வெளியில் போய் கடையில் வாங்கிறது இல்லை. சப்போஸ் இது இங்கே நம்ம வயலேருந்து வர நெல் காலியானது தான் நம்ம போயிட்டு கடையில் வாங்கிக்கிறது. இது நம்ம வீட்டுக்கு எடுத்து வச்சுட்டு போக மீதி வந்து விற்றுறது மற்றவங்களுக்கு ஓகேங்களா. மொத்தம் பார்த்திங்கன்னா 20 மூட்டைக்கு மேலே வந்துச்சு. 30 மூட்டை வந்துச்சு. அதை நம்மளுக்கு 20 மூட்டை வச்சுட்டு மற்றவங்களுக்கு 10 மூட்டை விற்றாச்சு. ஸோ இது வந்து பார்ட் 1. இது முடிஞ்சோடனே பார்ட் 2 கண்டிப்பாக உங்களுக்கு கம்பல்சரி உங்களுக்கு போடுறோம் ஓகேங்களா. அதையும் பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இது சேனல் எதுவும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போனா தான் நம்ம போகிற உடனே ரீச் ஆகும். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்ட் 2ல் சந்திக்கலாம். பை பாய்.